Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆர்ட் டு டெக் தமிழ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங் ஃப்ரிட்ஜ் கூலிங் கம்ப்ளைண்ட்டுங்க. ஸோ அதை அட்டன் பண்ணுறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சாம்சங் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 190 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து ரொம்ப லெஸ் கூலிங்காக வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஒரு 2 to 3 டேஸாக வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு இருக்காங்க. ஸோ ஃப்ரீசரை தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கோம். மேலே டாப் சைடில் கேப்லரி கனெக்ட் பண்ணுற இடத்துல மட்டும்தான் லைட்டாக ஃப்ராஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கூலிங்கே இல்லை. ஃப்ரீசர் பாக்ஸே பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது, கூலிங்கே இல்லை. ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ தான் நம்ம ஃபால்ட்டை வந்து டயக்னோஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் மெயின் பிரச்சனை என்னென்னா, ஏதாவது ஃப்ரீசர் வந்து டேமேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா போனோன்னா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ ஒரு வேளை ஃப்ரீசர் டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்ட்டு. மேபி கேஸ் லீக் ஆகிருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து ஆயில் ட்ரேஸ் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடலாங்க. பட் இது பார்த்திங்கன்னா கேஸ் லீக் ஆன மாதிரியும் தெரியல. ஃப்ராஸ்ட் வந்து லைட்டாக ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஸோ ஃப்ரீசரோட பிகினிங்கில் மட்டும் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஸோ பேக் சைடு பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் நல்லாவே ரன் ஆகிட்டுருக்கு. ஆம்ப்ஸ் பார்த்திங்கன்னா 0.3 எடுக்குதுங்க. ஸோ சஃபிஷியன்ட் ஆம்ப்ஸ் பார்த்திங்கன்னா 0.4 போட்டிருக்காங்க ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்டிக்கரில். ஸோ இதான் ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்டிக்கரு. ஸோ இதோட வயரிங் டயக்ராம் எல்லாமே போட்டிருக்காங்க. ரெஃப்ரிஜரேட்டர் வந்து R134A. ஆம்ப்ஸ் பாருங்கள் 0.4 ஆம்ப்ஸ். ஸோ இவ்வளோ தான் இதில் ரெக்கார்ட் ஆம்ப்ஸ் போட்டிருக்காங்க. பட் 0.3 எடுக்குது. ஸோ அதனால் டயக்னோஸ் பண்ணதில் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் கனெக்ட் ஆகிற இடத்துல ஏதோ சோக் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்கேன். டிஸ்சார்ஜ் லைன் பார்த்திங்கன்னா ஹீட் ஆகலை. இது வந்து டிஸ்சார்ஜ் லைன் கம்ப்ரஸரோடது. அண்ட் கண்டென்சர் காயில் வந்து கன்சீல்டு கண்டென்சருங்க. ஸோ இது வரைக்கும் செக் பண்ணியாச்சு, ட்ரேஸ் பண்ணியாச்சு. எந்த லீக்கும் இல்லை. அண்ட் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹீட்டும் இல்லைங்க. ஸோ கேஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு, சஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டென்சர் வந்து ஹீட் ஆகணும். அண்ட் லிக்விட் லைன் வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா ட்ரையர் வரைக்குமே லைட் வார்ம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா கேப்லரியை கட் பண்ணி பார்ப்போன்னு கட் பண்ணுறேன். ஸோ இதில் தெரிஞ்சிடும் சோக்கா லீக்கான்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ரெஃப்ரிஜரேட்டர் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வெளில வந்துட்டுருக்கு. ஸோ ட்ரையர்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்க கேப்லரி சோக்கும் கிடையாதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அண்ட் கேஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்போ தான் எஜெக்ட் ஆகிட்டுருக்கு, வெளில போயிட்டுருக்கு. ஸோ சவுண்ட் நல்லாவே வரும். ஸோ அதனால் என்னோடய கெஸ்ஸிங் வந்து நான் கன்ஃபார்ம் பண்ண வரைக்கும் கேப்லரி எண்டில் வந்து பிளாக் ஆகிருக்கு, அது ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து பிளாக் ஆகிருக்கு. ஸோ இதுதான் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணது. ஸோ அடுத்து கஸ்டமர்கிட்டே இதை எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஃப்ரீசர் பாக்ஸுக்கிட்ட சோக் ஆகிருக்கு. இது வந்து மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் பாக்ஸ் மாற்றிட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி நான் வந்து சஜஸ்ட் பண்ணேன். ஸோ கஸ்டமரும் வந்து இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே கேப்லரி கனெக்ட் ஆகிற இடத்துல மட்டும் ஃப்ராஸ்ட் இருக்குது பாருங்கள். ஸோ ஃப்ரீசர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகலை. இந்த இடத்துல எங்கேயோ வந்து சோக் இருக்குது, சோக் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு ஒரு மெத்தட் பார்த்திங்கன்னா கேப்லரி வந்து சேஞ்ச் பண்ணலாம். பட் ஃப்ரீசரோட எண்டில் வந்து சோக் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்ம சிடிசி போட்டு ஃப்ளஷிங் பண்ணி எடுக்கணும். பட் அது வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. மேபி பின்னாடி வந்து கம்ப்ளைண்ட் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கஸ்டமர்கிட்ட சொல்லி நான் வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் மாற்றுறேன்னா அவங்களும் சொல்லிட்டாங்க ஓகேன்ட்டு. பிகாஸ் இது வந்து மளிகை கடை. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு பிரச்சனை எல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ ஃப்ரீசர் பாக்ஸை ரிமூவ் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து சேம் மாடல் ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோங்க. ஸோ ஓல்டு பாக்ஸை கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த காப்பர் டியூப் சக்ஷன் பைப்லாம் போகிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து கம்ப்ரஸரில் சர்வீஸ் போட்ட என்ஆர்வி வச்சு வெல்டிங் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து சர்வீஸ் போட்டை கட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் என்ஆர்வி ஃபிக்ஸ் பண்ணுறோம், பின் வால்வு. ஸோ இதுதான் வந்து சர்வீஸ் போட்டு கேஸ் சார்ஜிங் வேக்யூம் எல்லாமே இதில் தான் பண்ண போகிறோம். ஸோ இதோட வெல்டிங் ஒர்க் முடிஞ்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா புது ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ இதில் வந்து கேப்லரி அண்ட் சக்ஷன் பைப் வந்து இதில் இருக்காது. இந்த மாடல் எல்ஜி இதெல்லாம் பார்த்திங்கன்னா காப்பரில் வரும். ஸோ அதனால் வந்து உள்ளே இருக்க அடிஷ்னலாக நம்ம கட் பண்ணது போக இருக்க பைப்பை வந்து வெல்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கேப்லரி எல்லாம் சோக்கில் இருக்கிறனால நம்ம வந்து புதுசாகவே போடுறோங்க. ஸோ இது வந்து 316 பைப்பு. ஆல்ரெடி ஃப்ரீசரில் வர பைப்பை நம்ம வெல்டிங் பண்ணலாம். பட் கேபினெட்குள்ளே வெல்டிங் பண்ணுறப்போ வந்து கேபினெட் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வெளியிலேயே 0.31 கேப்லரியும் 3/16 பைப்பும் வந்து வெல்டிங் பண்ணி ரெடியாக வச்சாச்சுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எக்ஸ்டர்னலாக ஒரு ஹோல் போட்டு அதுக்கப்புறம் வெளியில் எடுக்க போகிறோம் இந்த 2 பைப்பையுமே. ஸோ இது பார்த்திங்கன்னா ட்ரையர், சிங்கிள் வே ட்ரையர் வந்து வெல்டிங் பண்ணியாச்சு டிஸ்சார்ஜ் போர்ட்டில். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பு மேலே வந்து இது வந்து கன்சீல்டு கண்டென்சர்னால வந்து கேர்ஃபுல்லாக தான் ஹோல்ட் பண்ணோம். மேலே டாப்பில் வந்து ஹோல்ட் பண்ணி வெளில எடுத்தாச்சு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஃபீட் பக்கம் 3/16 பைப் யூஸ் பண்ணுறோம். கேப்லரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 ஃபீட்டுங்க. ஸோ அடுத்து வந்து வேக்யூம் பண்ணி கேஸ் சார்ஜிங் பண்ணியாச்சு. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நான் வீடியோ எடுக்கல. இது ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து இதில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். டவுட் இருக்கவங்க அந்த வீடியோஸ் போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ இது வந்து புதுசாக வந்து நம்ம 3/16 பைப்பும் கேப்லரியும் எக்ஸ்டர்னலாக வெல்டிங் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது மாதிரி வந்து எல்ஜி பிராண்ட்லேயும் நிறைய ஃப்ரிட்ஜ் நான் அப்படி வேலை பார்த்துருக்கேன், நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. -8 டிகிரி பக்கம் ரீச் ஆகிடுச்சு ஃப்ரீசரில். ஸோ ஃப்ரிட்ஜ் கூலிங் நல்லாவே வருது. உள்ளே பாருங்கள்.
ஸோ ஃப்ரீசரில் வந்து கேஸ் சர்க்குலேஷன் இருக்க சவுண்டும் கேட்கும், அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபார்ம் ஆகுது உங்களுக்கு தெரியும். ஸோ கேஸ் சர்க்குலேஷன் சவுண்ட் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே, அதாவது ஃப்ரீசர் பாக்ஸ் ஃபுல்லாகவே கூலிங் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஃப்ரிட்ஜ் நல்லாவே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சிங்க, கூலிங்கும் நல்லா வருது. இது கேஸ் பார்த்தீங்கன்னா R134Aங்க, 70 கிராம் சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம வெயிட் பேஸ் பண்ணி ஏற்றல, ப்ரெஷர் பேஸ் பண்ணி ஏற்றுறோம். அதனால் வந்து 8 PSI வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.